ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே அவசரமாக நீங்கள் பகிர வேண்டிய ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ. இது பெண்களுக்கான ஒரு முழு வேலைவாய்ப்பு திட்டம். இன்றைக்கி நடக்கிற, அதாவது 24/11/2022 இன்றைக்கி நடக்கிற முகாமை பற்றி தான் பேச போகிறோம். டாடா குழுமம் 12th ஸ்டாண்டர்ட் முடித்த 18 வயசுக்கு மேலே இருக்க பெண்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கி 24/11/2022 இது 9 மணிலேருந்து நடந்துட்டு இருக்கதா நமக்கு ஒரு செய்தி வந்தது. மாதம் 16,557 ரூபா முதல் சம்பளம் தொடக்கம்னு சொல்லியிருக்காங்க. தயவு செய்து பெண்கள் எல்லாம் இதில் பங்கேற்று உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி எல்லாருமே கூட்டிகிட்டு போனாலும் நல்லது தான். யாருனா ஒருத்தருக்கு ஒரு வேலை கிடச்சிதுன்னா ரொம்பவுமே சந்தோஷமான விஷயமா இருக்கும். வேலைவாய்ப்பு முகாம் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் அண்டு வெக்கேஷனல் கைடன்ஸ் சென்டர், அதாவது மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம். இதுதான் திருவள்ளூரில் உங்களுக்கு எஸ்பி ஆஃபீஸ் எதிர்க்கையே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. தயவுசெய்து பக்கத்தில் இருக்கவங்க அதை போய் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு 12 நாள் ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வேலைக்கான உங்களுக்கு சர்டிஃபிகேட்டை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பிஎஸ்சி சர்டிஃபிகேட்டு 1 இயர் அனுபவத்திற்கான டாட்டா எலக்ட்ரிக்கல் நிறுவனம் உங்களுக்கு வழங்கும். மாதம் மொத்த சம்பளம் பார்த்தீங்கன்னாக்கா 16,557 ரூபா வித் போனஸோடு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உணவு, தங்குமிடம், போக்குவரத்து வசதி இப்படி எல்லாமே அவங்க செஞ்சு தரத்துக்கு தயாராக இருக்காங்க. இது முழுக்க முழுக்க பெண்களுக்கான பாதுகாப்பு வேலை சூழ்நிலை உத்தரவாதம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாமுக்கு நீங்கள் போகும்போது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு, அப்புறம் பயோடேட்டா இது நாளையுமே நீங்கள் மறக்காமல் எடுத்துகிட்டு போகணும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். யாருனா ஒருத்தர் பயனடைஞ்சால் உங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? டாடா குழுமம் நடத்தும் இந்த வேலைவாய்ப்பு முகாம் அட்ரஸ் எல்லாமே நமக்கு பக்காவாக கிடச்சிருக்கு. எஸ்பி ஆஃபீஸ் எதிர்க்கே இந்த டாடா குழுமம் வேலைவாய்ப்பு முகாம் நடந்துகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். இதோட காண்டாக்ட் நம்பர் கிடைக்கல, ஆனால் அட்ரஸ் கரெக்டு தான் அப்படின்றத நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டேன். எல்லாருக்குமே ஆல் தி பெஸ்ட். இது நம்ம ஜஸ்ட் GLR சேனல். மறக்காமல் பார்த்துட்டு இருக்கும்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.